ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேரண்ட்ஹுட். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மேஜிக்கல் கஷாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஏன் மேஜிக்கல் சொல்கிறேன்னா, இது தைராய்டு, ஹார்மோன் இம்பேலன்ஸ், பித்தம், சளி, இருமல், செரிமான பிரச்சனைன்னு எல்லாத்துக்கும் ஒரு எஃபெக்டிவான ஹோம் ரெமெடியாக இருக்கும். குழந்தைங்களும் ஃபோர்ஸ் பண்ணாமல் ரொம்ப ஆசையாக விரும்பி இந்த கஷாயம் குடிப்பாங்க. குழந்தைக்கு எப்படி கொடுக்கணும், இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன, எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கஷாயம் செய்கிறதுக்கு நான் 200 கிராம்ஸ் அளவு தனியாக எடுத்திருக்கேன். இதுக்கு 10லேருந்து 15 சுக்கு இப்படி தட்டி எடுத்துக்கோங்க. 20 கிராம்பு, 15லேருந்து 20 ஏலக்காய், 50 கிராம் சீரகம், 50 கிராம் மிளகு, 3 சித்திரத்தை அதிமதுரம் இப்படி தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பனம் கற்கண்டு தவிர மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே வெறும் பேனில் எண்ணெய் சேர்க்காமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் அளவு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல வாசனை வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதை எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கக்கூடாது. 11 மணி சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அல்லது ஈவினிங் டீ காஃபி பதிலாக குடிக்கலாம். இது குடிக்கிறப்போ ஹார்மோன், தைராய்டு பிரச்சனைகள் எல்லாமே கண்ட்ரோலுக்கு வரும். இது கூடவே கண்டிப்பாக 30 மினிட்ஸ் அட்லீஸ்ட் வாக்கிங் பண்ணிங்கன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். இதை 2 பேட்சாக தனித்தனியாக சேர்த்து நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பனம் கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இந்த பனம் கற்கண்டோட இனிப்பு சுவை கண்டிப்பாக போதுமானதாக இருக்காது. அதனால் கஷாயம் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது தேன் கலந்துக்கலாம். இதை நல்லா இப்படி கொட்டி ஆற வச்சு அதுக்கப்புறமா வேறு ஒரு ஏர்டைட் கண்டெய்னருக்கு மாற்றிக்கோங்க. கஷாயம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் இப்போ 1 கிளாஸ் அளவு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இது கூடவே 1 ஸ்பூன் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா 1.5 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கிறப்போ குழந்தைக்கு நீங்கள் சளி அல்லது இரும்பலுக்காக கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா துளசி, வெற்றிலை அல்லது கற்பூரவல்லி எது உங்ககிட்ட இருக்கோ அதை இந்த தண்ணியில் சேர்த்து கொதிக்க வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி கொடுங்க. குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா 1 கிளாஸ் கொடுக்க வேண்டாம், 1 சங்கு அளவு கொடுத்தீங்கன்னா போதும். தேன் கலந்து கொடுக்கலாம். 1 வயசுக்கு கீழே இருக்க குழந்தையாக இருந்தால் தேன் கலந்து கொடுக்காதீங்க. 6 மந்த்ஸ் மேலே இருக்க பேபிக்கு இந்த கஷாயம் கொடுக்கலாம். ஆனால் தேன் கண்டிப்பாக கலக்கவே கூடாது. இதை நீங்கள் சூடாக இருக்கப்போ தேன் கலக்காமல் ஆறுனதுக்கப்புறமா தேன் கலந்து குடிங்க. மறக்காமல் இந்த யூஸ்ஃபுல்லான கஷாயம் ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். பேரண்ட்ஹுட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.